ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு 85. இன்றைக்கி சன்னா தால் தட்கா பண்ண போகிறேன். இதுக்கு நான் 2 கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு குக்கரில் போட்டுக்க போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு குக்கரை மூடி 2 hours இதை ஊற வைக்க போகிறேன். 2 hours அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி 4 விசில்ஸ் வெயிட் பண்ண போகிறேன். 2 விசில்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். கடலைப்பருப்பெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஸோ ஒரு மேஷர் எடுத்துன்னு ரேண்டமாக மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக மேஷ் பண்ண வேண்டாம். 1/2 கப் தண்ணி விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுற போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இது ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தட்காக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணி 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்க போகிறேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 வத்த மிளகா பிச்சு போட்டுக்க போகிறேன். 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் கிச்சன் கிங் மசாலா போட்டு இதை நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் பண்ணலாம். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். தால் மேலே தாளிச்சு கொட்டிடலாம். ஒரு வாட்டி தாலை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு போகிறேன். டேஸ்டியான சன்னா தால் தட்கா ரெடி ஆகிடுது. இது சப்பாத்தி பூரியோடையும் நல்லாயிருக்கும், ரைஸோடையும் நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப் யூர் ஆல் டூயிங் ஃபைன் அண்ட் சேஃப். தேங்க்யூ ஸோ மச். பை பாய்.